Hello children, wish you all a very happy Children's Day. இன்னைக்கு ஏதாச்சும் ஒரு கதை உங்களுக்கு எல்லாம் சொல்லலாம் அப்படின்னு ஆசைப்பட்டுட்டு இருக்கும் போது, புக்ஸ் எல்லாம் பார்த்துட்டு இருக்கும் போது நகைச்சுவை கதைகள் அப்படின்னு ஒரு புக் என் கையில கிடைச்சது. அதுல முதல் கதை படிச்ச உடனே கண்டிப்பா இந்த கதையை குழந்தைங்களுக்கு சொல்லணும் அப்படின்னு ஆசைப்பட்டேன். அது என்ன கதை தெரியுமா? தும்பினால் தண்டனை. தும்புனா தண்டனையா? எல்லாரும் பிளஸ் யூ தானே சொல்லுவாங்க. அச்சோ, ஏன் தும்புனா தண்டனை அப்படின்னு தெரிஞ்சுக்கணுமா? கதைக்குள்ள போலாமா? Yes, let's all jump into the story. இந்த கதை எங்க நடந்துச்சு தெரியுமா? It was deep inside the jungle. ஒரு அடர்ந்த காட்டுக்குள்ள எல்லா மிருகங்களும் வாழ்ந்துட்டு இருந்துச்சாம். உங்களுக்கு எல்லாம் தெரியும் இல்லையா? நரி, சிங்கம், கரடி, புலி, சிறுத்தை, குதிரை, எல்லா வித விலங்குகளும் வாழ்ந்துட்டு இருந்துச்சு. அதுல ஒரு விலங்கு நம்ம நரியார். அவரு பயங்கர கிரிக்கெட் மைண்ட் இல்லையா? அவரு அந்த காட்டுல தனக்கு வேண்டிய சாப்பாடை தேடி இங்கேயும் அங்கேயும் அங்க இங்க போயிட்டு இருந்தார். வழியில என்ன இருக்குன்னு தெரியாமயே ஒரு பெரிய பள்ளத்துல தப்பக்கட்டின்னு விழுந்துட்டார். எப்படி எல்லாம் ட்ரை பண்ணாலும் அந்த பள்ளத்துல இருந்து அவரால் வெளியில வரவே முடியல. என்னடா பண்றது அப்படின்றப்போ ரொம்ப நேரம் யோசிச்சாரா நம்ம நரியண்ணன். ரொம்ப யோசிச்சதுக்கு அப்புறம் திடீர்னு அப்படின்னு ஊர சத்தம் விட்ட உடனே அந்த பக்கமா போன சிங்கம் ஒண்ணு அந்த சத்தத்தை கேட்டு நேரா நரியார்கிட்ட வந்து, நரியே எதுக்கு நீ கத்துற எப்படி, எதுக்கு ஊழையிடுற எப்படி அப்படின்னு கேட்ட உடனே நரி ரொம்ப கான்பிடென்டா, நான் இந்த உலகமே அழிய போகுதுன்னு ஒரு விஷயம் கேட்டதுனால இந்த பள்ளத்துல குதிச்சுட்டேன். எது இந்த பள்ளத்துல குதிச்சா உலகம் அழிஞ்சா என்ன கனெக்ஷன் அப்படின்னு சிங்கம் கேட்டுச்சான். நரி என்ன சொல்லுச்சு தெரியுமா? நேத்து எனக்கு ஒரு கனவு வந்தது. அந்த கனவுல உலகமே அழிய போது, இந்த பள்ளத்துல யாரு இருக்காங்களோ அவங்க ஒண்டிதான் காப்பாத்தப்படுவாங்க, எஸ்கேப் ஆவாங்க அப்படின்னு சொன்னாங்க. அப்படியா அப்படியா கேட்டேன். சரி, நானும் அந்த பள்ளத்துல குதிக்கலாமா அப்படின்னு கேட்டா, குதிக்கலாமே, ஆனா ஒரு கண்டிஷன். நீங்க என்ன நடந்தாலும் என்ன ஆனாலும் தும்ப கூடாது. ஏன் தும்ப கூடாது? தும்புனா உங்களால எல்லாருக்கும் ஆபத்து அப்படின்னு சிங்கத்துக்கிட்ட சொன்ன உடனே சிங்கமும் ஓ அப்படி இருக்குமோ அப்படின்னு நரி சொன்னதை நம்பி, நான் தும்ப மாட்டேன் அப்படின்னு சிங்கமும் அந்த பள்ளத்துல விழுந்துடுச்சு. பள்ளத்துல சிங்கமும் நரியும் இருக்கு. நரி அடுத்த மிருகத்தை கூப்பிடுறதுக்கு என்ன பண்ணணும்? அப்படின்னு கத்துச்சு, அப்படின்னு ஊழிட்டுச்சு. அந்த ஊழ சத்தத்தை கேட்ட அந்த பக்கமா போன கரடி ஒண்ணு அந்த சத்தத்தை கேட்டு, ஏ நரியாரே எதுக்கு இப்படி கத்துறீங்க அப்படின்னு கேட்டோன்னு அவர்கிட்ட எல்லா விஷயத்தையும் சொன்ன உடனே, கண்டிஷனையும் சொன்ன உடனே நம்ம கரடியாரும் சரி நானும் தும்ப மாட்டேன், நான் பள்ளத்துக்குள்ள வரேன் அப்படின்னு நம்ம கரடியும் தபக் அப்படின்னு குதிச்சாச்சு. இப்ப பள்ளத்துல நரி, சிங்கம், கரடி இருக்கு. அந்த 2 பேரும் வந்துட்டாங்க. அடுத்து திருப்பி இன்னொரு மிருகத்தை கூப்பிட நம்ம நரி ஊழையிட ஆரம்பிச்சது. ஊழ சத்தத்தை கேட்ட அந்த பக்கமா போன ஒரு யானை சத்தத்தை கேட்டு நரியார்கிட்ட வந்துச்சு. ஏ நரியே எதுக்கு இப்படி நீ கத்துற அப்படின்னு சொன்ன உடனே எல்லா விஷயமும் ஒவ்வொரு மிருகமா யானை கிட்ட சொல்லுச்சு. சிங்கம் கனவை பத்தி சொன்ன உடனே கரடி இந்த பள்ளத்தை பத்தி சொல்லி, இந்த கரடியும் இந்த பள்ளத்துல இருந்தா எல்லாரும் தப்பலாம், ஆனா ஒரு கண்டிஷன் சொல்லி
நரி சொல்லி முடிச்ச அடுத்த உடனே நம்ம யானையும் அப்படின்னு கீழே விழுந்தாச்சு. இந்த மாதிரி இந்த ஊல சத்தத்தை இட்டு ஒவ்வொரு மிருகமா வர ஆரம்பிச்சுதான். அந்த பக்கம் போன குதிரை, அந்த பக்கம் போன சிறுத்தை, பெரிய பெரிய மிருகங்கள் எல்லாரும் அந்த பள்ளத்துல குதிச்சாச்சு. நம்ம நரி கூட்டம் சேர்ந்த உடனே நரி என்ன பண்ணுச்சு, தன்னோட தந்திரத்தால அப்படின்னு தும்முன அடுத்த நிமிஷம் அங்க இருந்த பள்ளத்துல இருந்த யானை நரிய தூக்கி சொல்லட்டி தூக்கி எரிஞ்சு, முன்னால எங்களுக்கெல்லாம் ஆபத்து வரக்கூடாது, நீ வெளியில போ அப்படின்னு பள்ளத்துல இருந்த மத்த மிருகங்கள் நரியோட தந்திரம் தெரியாம நரி அந்த பள்ளத்துல இருந்து தூக்கி போட்டுடுச்சு. நரியும் அந்த மிருகத்தோட உதவியால அந்த பள்ளத்துல இருந்து வெளியில வந்த மகிழ்ச்சியோட அங்கிருந்து புடிச்ச ஓட்டம் ஓடியே போயிடுச்சு. சரி, கதை படிச்ச உடனே உங்களுக்கு எல்லாருக்கும் சொல்லணும்னு ஆசைப்பட்டேன். எல்லாருக்கும் இந்த கதை பிடிச்சிருந்ததுன்னு நினைக்கிறேன். தேங்க்யூ. இன்னொரு தடவை விஷ் யூ ஆல் a very happy children's day. Thank you. Tata. Bye bye. See you.